நான் எழுதின லெட்டர்ல போட்ட பொய் கையெழுத்து தானே. அதனாலதான் எல்லாமே பொய்யா போயிருச்சு. ஏட்டு சுரக்கா கறிக்கு உதவாதுன்னு சொல்ற மாதிரி என் கடித காதலி என் வாழ்க்கைக்கு ஒத்து வராமலே போயிட்டா. என்ன சொல்றீங்க? என்ன மறந்துருன்னு சொல்றேன். இது நடக்காத காரியமா. தேவையில்லாத கலைய ஆரம்பத்திலே கிள்ளி எறிஞ்சிடணும். அதை வளர விட்டா அவ்வளவு நல்லதில்லை. இது கலையெல்லாம் இல்லைங்க, வேர் விட்டு விழுது விட்டு ஆலமரம். என்ன பணக்காரன் தானே வெறுக்கிறீங்க? எல்லாத்தையும் உதறிட்டு வர நான் தயாரா இருக்கேன். பாரு, நீ புரியாம பேசுற. கட்டுனவள அவ பிறந்த வீட்டுல இருந்த அந்தஸ்தை விட ஒரு வடி மேல வச்சு பாக்குறதான் உண்மையான ஆம்பளை கிழக்கு. நீ கோடீஸ்வரர் வீட்டு ஒரே பொண்ணு, உன்னை இதுக்கு மேல அந்தஸ்து வச்சு பார்க்க என்னால முடியாதுமா. இத பாருங்க, நீங்க என்ன ஏத்துக்கலன்னு கோழத்தனமா உசுர விடுறவர் நான் இல்ல. போராடுவேன், உங்களை புருஷன் அடையிற வரைக்கும் போராடுவேன். உங்க அப்பா மாதிரி இருக்கிற எல்லா முதலாளிகளையும் எதிர்த்து நான் போராடிக்கிட்டு இருக்கேன். ஆனா நீ என்ன அடைய போராடுவேங்கிற. எனக்கு இதெல்லாம் தேவையா? என்ன பொறுத்த வரைக்கும் என்னைக்கு நான் உங்களை முதலா பார்த்தேனோ அன்னைக்கு நான் உங்களை என் புருஷனா நினைச்சிட்டேன்.